கைஸ் உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் இருக்குதா, சுகர்னால புண்ணுலாம் ஆறாம இருக்குதா, அரிம்பாறை கையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி கட்டியா உடம்புல கட்டி கட்டியா கருப்பா வர இந்த நோய் இருக்குதா, பைல்ஸ் சம்பந்தமான பிரச்சனை இருக்குதா, இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இப்ப வந்துருச்சு. கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம கேரளால வயலத்தூர் அப்படின்ற ஊர்ல சுபீர் வைத்தியரை போய் சந்திச்சிருந்தோம். இவரோட வைத்தியசாலையில உடம்புல உள்ள வலி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் அங்க தீர்வு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதே வைத்தியசாலையில 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மிகப்பெரிய வைத்தியர் ஒருத்தர் நான் இப்ப சொன்ன இந்த 4 நோய்களுக்கும் பாத்தீங்கன்னா வைத்தியம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பல பேர் குணமடைறாங்க. உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் இருந்துச்சுன்னா உடனே சரியா போயிடும். அதே மாதிரி பைல்ஸ் சம்பந்தமா உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த மூல சம்பந்தமான பிரச்சனையும் இவங்க சரி பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகர்னால ஏற்படுற புண்ணு ரொம்ப நாளா ஆறாம இருக்குதா, மோஸ்ட்லி கால்ல தான் வரும். சோ இத கூட பாத்தீங்கன்னா சுலபமா இங்க குணப்படுத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாம அரிம்பாறை கை கால் உடம்புல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கருப்பு கருப்பா பேட்ச் பேட்சா வர இந்த நோய், இதுவுமே இந்த 4 வகையான நோய்களுக்கும் இங்க குணம் சுகம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்மளுடைய அந்த அதிசய சுபீர் வைத்தியரோட வீடியோ பார்த்திருந்தீங்களாலே தெரியும் எவ்வளவு பேர் அங்க போய் குணம் பெற்றுட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. சோ இப்ப சுபீர் வைத்தியரே பாத்தீங்கன்னா இத பத்தி சொல்றாரு. சோ இந்த நம்பருக்கு புக் பண்ணிட்டு கேரளால இருக்கிற திருூர் மாவட்டத்துல இந்த வயலத்தூர் அப்படின்ற ஊருக்கு நீங்க போனீங்கன்னா சுகம் பெற்றலாம். இந்த வீடியோவை இந்த பிரச்சனைகளால கஷ்டப்பட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க கைஸ். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம பேஜ்ல வரும். வணக்கம், இது என்னோட ஒரு புது வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ண வேண்டியது. ஏன்னா நான் வலிக்க மட்டும் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட். அது டிஸ்க் கம்ப்ளைண்ட் தான் ஜாஸ்தி வருது. முட்டு வலி, கழுத்து வலி, கை தூக்க முடியாமல் இருக்கிற இடுப்பு வலி, எல்லா பிரச்சனைக்கும் ட்ரீட்மெண்ட். அது என்னோட சொந்த ட்ரீட்மெண்ட். இது என்னோட ஒரு குரு வைத்தியருக்காக தான் என்னோட வகையாக நான் போட்ட வீடியோ. அவர் நிறைய வருஷமாக மூளை வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு. அந்த மாதிரி மூளை வியாதி எப்படி எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சுத்தமாக அது போயிடும், கண்டிப்பாக போயிடும். அந்த மாதிரி ஸ்டான் ப்ராப்ளம், கிட்னியிலே அந்த மாதிரி முத்திரப்பையில் அந்த மாதிரி நிறைய இடத்துல ஸ்டான் வரும். சுத்தமாக அந்த ஸ்டானும் போயிடும். ரொம்ப நாளாக வேண்டாம், கொஞ்ச நாளுக்குள்ள எல்லாமே அது சுத்தமாக போயிடும். அப்புறம் உங்களுக்கு சுகர் காரணமாக புண்ணு இருக்கா உங்களுக்கு, அது சுத்தமாக போயிடும். அந்த புண்ணை அது எந்த கால் தான் புண்ணு ஜாஸ்தி வரும். ஆனால் உடம்புல எந்த இடத்துல புண்ணு இருந்தாலும் அந்த புண்ணு சீக்கிரமாக போயிடும். சீக்கிரம்னா அது ரொம்ப ஹை சுகர் இருந்தால் கொஞ்சம் டைம் ஆகும், இருந்தாலும் அது சுத்தமாக போயிடும். வேறு சர்ஜரி ஏதாவது பண்ணினால புண்ணு கூட எப்படி உங்களுக்கு புண்ணு எந்த காரணமாக அது பிரச்சனையே கிடையாது, அந்த புண்ணு சுத்தமாக போயிடும். அப்புறம் அரிம்பாறை கையிலே எல்லாம் நம்ம உடம்புல நிறைய இடத்துல வரும், கருப்பு கல் போல கல் மாதிரி வரும் அரிம்பாறை, அதுவும் சுத்தமாக போயிடும். அப்படி 4 வியாதிக்கு அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு. அது ரொம்ப வருஷமாக எப்படி இருந்தாலும் ஒரு 40 வருஷத்துக்கு மேலே அவரே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு இந்த வியாதிக்கு. அவர் நான் சொல்கிறதுனால என்னோட வர்மகலை ஆசிரமத்தில் அவர் வரப்போகிறார். உங்களுக்காக, மக்களுக்காக, இந்த மாதிரி வியாதியால் கஷ்டப்படுறவருக்காக நான் அவரை கூப்பிட்டது. அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக வந்துடுறேன், சுத்தமாக கிளியர் ஆகிடும். வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது உதவியாகட்டும். நமக்கு ஒரு ஷேர் தான், ஆனால் இது கிடைக்கிற ஆளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அவருக்கு அதுதான் பெரிய உதவி. அதனால் வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதில் போட்ட நம்பரில் மட்டும்தான் இந்த விஷயத்துக்காக கூப்பிட வேண்டியது. என்னோட நிறைய வீடியோ வர்மகலை வீடியோ நிறைய இருக்குது, அதில் இருக்கிற நம்பரில் நீங்கள் கூப்பிடாதீங்க. அது அந்த மாதிரி விஷயத்துக்கு கூப்பிடுங்க, இந்த வலி பிரச்சனத்துக்காக. இந்த விஷயத்துக்கு இதில் போட்ட நம்பரில் மட்டும்தான் ரிப்ளை கிடைக்கும். இதே நம்பரில் தான் புக்கிங் பண்ண வேண்டியது. ஓகே, அப்போ நன்றி, வணக்கம். கண்டிப்பாக ஒரு வாட்டி கூட சொல்கிறேன், ஷேர் பண்ணுங்கள்.